ஃபஸ்ட்டில் யூடியூப்பை கிளிக் பண்ணுங்கள். அதில் சர்ச்சில் போய் உங்களுக்கு என்ன தேவையோ எந்த பாட்டோ பிஜிஎம்மோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது இது மாதிரி எனக்கு நான் முன்பே பிஜிஎம் கிளிக் பண்ணேன், எனக்கு வருது. எனக்கு இந்த 4ஆவதாக இருக்கிற இந்த முன்பே வா எனக்கு வேணும் பிஜிஎம். நான் அதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்ட உடனே லைக்கு டிஸ்லைக்கு அடுத்து ஷேர்னு 3ஆவதாக இருக்குது பார்த்தீங்களா, ஷேரை கிளிக் பண்ணுங்கள். அதில் காப்பி த லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா காப்பி ஆகிடும். இப்போ அப்படியே வெளியே வந்துட்டு குரோம்குள்ளே போங்க. குரோம்குள்ளே போயிட்டு இது வந்து நான் ஏற்கனவே பண்ணதால் அது இருக்குது, நான் வெளியே வரேன். சேவ் ஃப்ரம் .netன்னு கொடுங்க. SVEFSAVE ஸ்பேஸ் FROM.NET இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கொடுங்க. என்டர் த யூஆர்எல் கேட்கும் போது அதில் பேஸ்ட்ன்ற இதை நீங்கள் காப்பி பண்ண பேஸ்ட் பண்ணுங்கள். ரைட் சைடில் இருக்கிற க்ரீன் அமுக்குங்க, டவுன்லோட் ஆப்ஷன் வந்துடும். அந்த டவுன்லோட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஒரு பாப்பப் ஆகும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி டவுன்லோட் கொடுங்க, உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் இதை இது பண்ணோன்னா அந்த ரெட் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி டவுன்லோட் ஆப்ஷன் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ அப்படியே நம்ம ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகிறோம். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனீங்கன்னா வீடியோ டு ஆடியோ MP3 கன்வெர்ட்டர்னு கொடுங்க. அதில் 4ஆவதாக இருக்க இந்த இது கொடுத்தீங்கன்னா வீடியோ டு MP3 கன்வெர்ட்டர் ஆகிடும். வீடியோ டு ஆடியோ அதை கொடுங்க, 3ஆவது ஆப்ஷன். அதில் நீங்கள் டவுன்லோடுன்னு கொடுத்து டவுன்லோடில் போங்க. ஃபஸ்ட்டு நான் டவுன்லோட் பண்ணேன்னா அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ கன்வெர்ட் கொடுக்குறேன், அவ்வளோதான். இது இப்போ MP3 மாறிடுச்சு. ப்ளே பண்ணும்போது சாங் ஓடும். இப்போ அப்படியே வெளியே வந்துட்டிங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்ல அதில் 4ஆவது அவுட்புட் ஃபோல்டரில் போங்க. ஆடியோ கட்டர், அப்புறம் வீடியோ கட்டர்னு ஒன்று இருக்கும். அதுக்கு அடுத்தது இருக்கிறது தான் வீடியோ டு ஆடியோ, அதில் இருக்கும். அதில் 2ஆவதாக இருக்க முன்பே வா எனக்கு தேவை, அதை நான் கிளிக் பண்ணுறேன். ரைட் சைடில் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணிட்டு அதில் லாஸ்ட்டுக்கு முன்னாடி செட்டஸ் ரிங்டோன்னு கொடுத்தா அவ்வளோதான், ரிங்டோன் வந்துடும். என்ஜாய் பண்ணுங்கள்.